தோட்டத்து நாட்டுக்கோழி பொரியல் இல்லை, அவியல் இல்லை. இது வந்து என்னது, என்ன சொல்றது, தீயில் வாட்டி இருக்கிறது. பார்க்கும்போது பயங்கரமா இருக்குது. சாப்பிடும்போது எப்படி இருக்குன்றது நாங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு எச்சு முடிச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி சாப்பிடணும்னு ஆசை இருந்தேன்னா தட்டாமோட்டம் டு உடங்குடி போகிற வழியில் சுக்கங்குடி அப்படின்ற கிராமத்தில் மெயின் ரோட்ல இருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் வாங்க, வந்து பாருங்க, பரிமாறுங்க, கோழி கூட பழகுங்க. அதில் ஒரு 1000 ரூபா கொடுத்து 2 கோழி